Hi friends, 2024 2025 வந்துடுச்சு. ஆக்சுவலி லாஸ்ட் இயரே நாங்கள் தடாக்கு இந்த மாதிரி டாப் ஏறணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருந்தோம். பட்டு பிளான் போட்டுன்னே இருக்கோம், யாருமே போகலான்னு பிளான் ஆகுது, ஆனால் வர முடியல. அதனால் இப்போ ஃபைனலி சோலோவாகவே போயிடலாம், டாப் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வண்டி பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. தனியாக போகிறேன் ஃபஸ்ட் டைம். அது ஒரு நாள் யாராச்சும் நம்பி இருந்துட்டு போதும். இந்த இயர்லேருந்து தனியாகவே எல்லாமே பண்ணுவோம். அண்டு நல்லா வரும், கடவுள் கூட இருப்பார்னு நம்பலாம். சரிங்களா? வாங்க தடா வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கலாம். போகிறப்போ உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி நினச்சேன். வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தடா ஃபால்ஸ்க்கு ரீச் ஆகிட்டேன். கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துச்சு எனக்கு எங்கள் வீட்டிலேருந்து. ரீச் ஆகிட்டே நீங்கள் நிறையவே கூட்டம் இருக்கீங்க. எதிர்பார்க்கல, பார்க்கிங்கே இடம் கிடைக்கல. எப்படியும் இப்போது மணி பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. மேலே போய் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. என்ன எவ்வளோ தூரம் ப்ரோ? ½ மணி நேரம் இருக்குது. 3/4 மணி நேரமா?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நம்ம போனோம். ஆனால் டாப்க்கு ஏற முடியல. அந்த 3rd பாயிண்ட்லேருந்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா வந்து அங்கேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான அந்த பாறை தான், பெரிய பாறை. அது மேலே ஏறுறது, அதுக்கு மேலேருந்து ஃபுல்லாக தண்ணி அதிகமாக வந்துன்னு இருக்குது. லாஸ்ட் டைமும் நான் ட்ரை பண்ணும்போது அது வரைக்கும் தான் போயிட்டு நின்றுட்டேன். ஏன்னா வந்து கூட யாருமே இல்லை. இந்த வாட்டி சில ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க வர்ற வழியில். ஆனாலுமே எனக்கு கெட்ட நேரம். இவ்வளோ தூரம் வந்தேன், தனியாக இந்த வாட்டி ஏறிடுவோம், மேலே போயிட்டு அந்த வியூவை பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சி பார்த்தா முடியல. பார்ப்போம், திரும்ப ட்ரை பண்ணுவோம். சம்மரில் வருவோம், கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கும். அப்போ மேபி அலோவ் பண்ணாங்கன்னா மேலே போயிட்டு அந்த வியூவை பார்ப்போம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யாராச்சும் போனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வரைக்கும் பாய்.